என்னோட பேர் கீர்த்திகா. நான் வந்துட்டு தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலத்துலேருந்து வரேன். நான் வந்து 11th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இருந்தே பார்த்திங்கன்னா தொடர் தும்மல் வந்துகிட்டே இருக்கும். வீடு பெருக்குனா இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு 21 இயர்ஸ் 2015 ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் இங்கே RJR வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் தான் சாப்பிட்ருப்பேன். அப்புறம் பிஎட் எக்ஸாம் அது இதுன்னு சாப்பிட்டா ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுனால அப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். ஆனால் இந்த 5 டேஸ் சாப்பிட்டதே பார்த்திங்கன்னா எனக்கு 6 மந்த் ஒரு கேரண்டி மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே பெட்டராக இருந்துச்சு. சரி, மறுபடியும் வேறு எந்த ஒரு இங்கிலீஷ் மெடிசன்ஸுமே எடுத்துக்கல. ரொம்ப டார்ச்சராக இருந்தால் ஒரு மெடிக்கலில் ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிடுவோம். சரி, இதுக்கு போயே ஆகணும். அப்புறம் ஃபேமிலி பிளானிங்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து வாங்கியிருக்கோம். 1 மந்த்து தான் சாப்பிட்டேன். படியில் போயிட்டு வந்தாலும் எனக்கு தும்மலுங்கிறது வர்றதில்ல. ரொம்ப சூப்பராக ரிலீஃபாக இருக்குது. நான் ரொம்பவே நம்புகிறேன் இந்த RJRக்கு.